ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். நாம் இன்றைக்கி ஃப்ரிட்ஜோட க்ளீனிங் ப்ராசஸ் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய சூழ்நிலையில் ஃப்ரிட்ஜ் எல்லோர் வீட்டிலையும் ஒரு அத்தியாவசியமான பொருளாக அமைஞ்சிருக்கு. இந்த ஃப்ரிட்ஜை நாம் தினமும் யூஸ் பண்ணுறோமே தவிர அதில் உள்ள க்ளீனிங் ப்ராசஸ் பற்றி தெரிவதில்லை. இந்த ஃப்ரிட்ஜோட கூலிங் சிஸ்டத்தில் கம்ப்ரஸர் அண்டு அதனுடைய கண்டென்சர் இவைகளிலிருந்து கண்டென்சேட்டட் வாட்டர் ஜென்ரேட் ஆகுது. அந்த கண்டென்சேட்டட் வாட்டர் இந்த ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் ஒரு சிறிய டேங்கில் ஸ்டோர் ஆகுது. இந்த கண்டென்சேட்டட் வாட்டரை நாம் அவ்வப்போது எடுத்து கீழே ஊற்றிவிட்டு அந்த டேங்கை க்ளீன் பண்ணி நாம் ரீஇன்ஸ்டால் பண்ணோம். ஸோ அதை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வாருங்க, வீடியோவில் பாருங்கள். இது ஃப்ரிட்ஜோட பேக் சைடு இருக்கிற அந்த சிறிய டேங்க். அந்த டேங்கை நாம் இப்போ ஸ்க்ரூ கட்டிகிட்டு இருக்கோம். அந்த பின்னாடி இருக்கிற 2 ஸ்க்ரூவை நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த டேங்கை தனியாக வெளியே எடுத்துடலாம். அதன் பிறகு அந்த டேங்கில் இருக்க அந்த வாட்டர், கண்டாமினேட்டட் வாட்டர் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த கண்டாமினேட்டட் வாட்டரை நீங்கள் வெளியில் கொட்டிட்டு அந்த டேங்கை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வருங்க. ஸோ இந்த கம்ப்ரஸருக்கு மேலே இருக்கிறது தான் அந்த சின்ன டேங்க். இப்போ நீங்கள் அந்த சின்ன டேங்கை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தொடச்சிட்டு திரும்ப அதே இடத்துல அந்த 2 ஸ்க்ரூவை போட்டு ரீஇன்ஸ்டால் பண்ணிடலாம். அந்த ரீஇன்ஸ்டால் பண்ணுறதையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்படி க்ளீன் பண்ண அந்த டேங்கை திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மினிமம் நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு முறை அதை க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லது. உங்களுக்கு கழட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே ஒரு கிளாத் வச்சு அவ்வப்போது அதில் இருக்கிற வாட்டர்ஸை ட்ரெயின் பண்ணி க்ளீன் பண்ணலாம். ஸோ ஒரு 6 மந்த்துக்கு 1 இயர் மட்டும் கூட இதை வெளியில் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நாம் ரெகுலராக க்ளீன் பண்ணுறதுனால அதில் இருக்கக்கூடிய பேட் கிருமிகள், பாக்டீரியாஸ் போய்ச்சிடலாம். தேங்க்யூ. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். தேங்க்யூ.